Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Krishna Ram Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Hare Krishna Hare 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 Krishna Hare Krishna Hare Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Krishna Hare Ram Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gauravakta Vrinda Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji thank you Hare Krishna Prabhuji's Mataji's class. Hare Krishna Pranam Hare Krishna. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஒரு நிமிஷம். ஓம் हरे कृष्णा माता जी. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குருவே ஸ்ரீயுதபாத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய பிரம்மண ஹிதாய ஜகத்ஹிதாய ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதன்யாய வதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலிகே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நம நமக. மோகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கைதே கிரீம் யத் கிருபா தம்ஹம் வந்தே பரமானந்த மாதமம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாந்தரியே நமோ நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே
நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஸ்ரீவதாம் ஸ்வகத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹர்தந்த சோஹை அபத்ராணி விஜுனோதி சுகுருத்ததாம் நஷ்ட प्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेव्यां भगवती उत्तम श्लोके भक्ति भवति नैष्ठिकी। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து கேண்டோ 1 சாப்டர் 2 சாப்டர் 3ல 35 படிக்கிறோம். நேற்றுக்கு 34th ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா? மாதாஜி ராதிகா மாதாஜி ரொம்ப அழகா பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தி ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் அது புரிஞ்சிருக்கும். நம்ம அந்த டீட்டெயில்ஸ் போனோம்னா இன்னைக்கு கிளாஸை நம்ம படிக்கிறது கஷ்டமாயிடும். இன்னைக்கு சாப்டர் வந்து பதம் வந்து ஸ்லோகா வந்து 35 மாத்திரம் படிக்கலாம். ஓகே, படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் நான் படிச்சுட்டு அப்புறமா படிக்கலாம். ஏவம் ஜன்மானி கர்மாணி அகர்துர் அஜனஸ்ய ச வர்ணயந்தி ஸ்ம கவயோ வேத குஹ்யானி கிருத்பதே. எஸ் பிரபுஜி படிங்க, இப்போ படிங்க. हरे कृष्ण माता जी। एवं जन्मानि कर्माणि हि अगर्दुर् अजनस्य च वर्णयन्ति स्म गवयो वेद गुह्यानि हृत्पते। பொருளுரை இல்ல பகவான். இல்ல பிரபுஜி, இது மாதாஜி யாரா படிக்கிறீங்களா? ஓகே ஓகே ஓகே. மாதாஜி பிறப்பற்றவராகவும் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஏவம் ஜன்மாணி கர்மாணி ஹி அகர்துர் அஜனஸ்ய ச வர்ணந்தி ஸ்ம கவயோ வேத குஹ்யானி ஹிருத்பதே. ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து படிக்க போற அந்த ஸ்லோகம் வந்து ஏவம் ஜன்மானி கர்மாணி அப்படிங்கிறது என்ன படிக்க போறோம்னாக்க, வீடியோ ஆன் இல்லையா? ஓகே, சாரி. அதுல என்ன படிக்கிறோம்னாக்க கர்மாணி கர்ம அவதாரங்களை விவரிக்கிறது. பரமாத்மாவின் லீலைகளை பற்றி படிக்க போறோம். அதை படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? கிருஷ்ணரின் அவதாரங்களின் தன்மையை விளக்குகிறது. இது புராணங்களில் பலவாறு விதவிதமா சொல்லியிருக்கு. புராணங்கள்லாம் எடுத்து பார்த்தேன்னா, அதாவது என்ன எத்தனையோ ஜன்மங்கள் கர்மங்கள் லீலா அவதாரங்கள் என்னும் கிருஷ்ணர் எல்லா வேதங்களாலும் புராணங்களாலும் சொல்லப்பட்டிருக்கார். அவர் தன்னை அறிந்து கொள்ள மனதை தெளிவுபடுத்துகிறார். இது பகவானின் அவதாரங்களின் லீலை என்பதையும் அவர் மூலமாக அறிவு ஏற்படுவதையும் சுட்டி காட்டுகிறது நமக்கு. கிருஷ்ணர் அனைத்து அவதாரங்களின் ஆதாரம் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் உறுதிப்படுத்துகிறது. அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் யாராவது சொல்ல முடியுமா? என்னென்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? இந்த சாப்டரே எதுக்காக இந்த மாதிரி அவரோட அவதாரங்களின் ஆதாரம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்ன சொல்லலாம்? வராக அவதாரம் சொல்லலாம். அது வராக அவதாரம் அந்த நீரிழிலிருந்து எடுத்து வைத்த பூமியின் நலனுக்காக பண்ணினார். அது நரசிம்ம அவதாரம். அது என்ன பண்றாரு நரசிம்ம அவதாரத்துல? காக்கிறதுக்காக ஹிரண்யகசிபுவை அழிக்கிறார். அப்புறம் மூணாவது வந்து வாமன அவதாரம் சொல்லுவோம். அது என்ன சொல்லலாம்? வாமன அவதாரம் வள்ளிமரம் மன்னர் தான் 3 அடி நிலங்கட்டு 3 உலகங்களையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரங்களையும் எடுத்து நமக்கு விதவிதமா நமக்கு அவருடைய எல்லா அவதாரங்களுக்கும் இவர் தான் ஆதாரம்ங்கிறத நமக்கு நிரூபிச்சிருக்காரு இதுல. ஓகே, உலக உருவத்தையும் பிறப்பு கொண்ட வடிவங்களையும் நிராகரித்து விட்டு ஞானிகள் இதயத்தின் மூலப்பொருளான உண்மையான பிறப்பு இறப்பற்ற இறைவனின் ரகசியங்களை விளக்குவது போல வர்ணிக்கிறார்கள். அப்படிதான் இந்த ஸ்லோகத்தினுடைய இது. ஓகே, ஜீவன்களின் பிறப்பு இருப்பு போன்றது அல்ல. அவரோட லீலைக்கும் பகவானுக்கும் நமக்கும் பகிரங்க சக்தி அந்தரங்க சக்திக்கும் வேற இருக்கு. என்னென்ன வித்தியாசம் இருக்கு நேற்று சொன்னாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். பகிரங்க சக்தினா என்ன, அந்தரங்க சக்தினா என்ன?
ஓகே, மகாமாயால இருந்து சரி. மகாமாயால இருக்கு இல்லையா? இந்த பகிரங்க சக்திங்கிறது பிரம்மத்தின் இதயத்திலிருந்து வெளிப்படும் ஆன்மீக பிரம்மாவின் இது வந்து லீலைகள் ஜீவர்களின் பிறப்பு இறப்பு போன்றது அல்ல. இவை பிரம்மாவின் இதயத்திலிருந்து வெளிப்படும் ஆன்மீக அறிவை தருகிறது. ஓகே, ஏவம் அப்படின்னாக்க பிரபஞ்ச வடிவம் மற்றும் ஜீவன்களின் பிறப்பு இறப்பு போன்றவற்றை தவிர்த்து ஞானிகள் வேறு ஒன்றை போற்றுகிறார்கள். ஓகே, அதாவது இந்த இல்ல பகிரங்க சக்தியோட கண்டினியூஷன் தான். அதை ஏவம் ஜன்மாணி கர்மாணி அப்படிங்கிறது அது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஒரு நிமிஷம், அது மீனிங் தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த ஸ்லோகம் புரிஞ்சு போயிடும். ஜன்மானினா என்ன? பிறப்பு. கர்மாணினா செயல்கள். பிறப்பு அண்டு செயல்கள் ரெண்டும் செயலற்றவரின் அஜனசிய பிறப்பற்றவரின் மேலும் வர்ணயந்தி விவரிக்கிறது. ஓகே, எஸ்மா, யாராவது ஒரு நிமிஷம். இந்த ஸ்லோகம் வந்து இந்த முழு சாப்டர்னுடைய முடிவா மட்டும் சொல்றது. என்ன சொல்றது? கிருஷ்ணர் எல்லா அவதாரங்களிலும் மூலம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. காரணகோஷிய விஷ்ணு, கர்ப்போதசி விஷ்ணு, சிரோதசிய விஷ்ணு என புருஷ அவதாரங்கள் மூலம் படைப்பு, ஸ்திதி, நயம் நடக்கின்றன அப்படிங்கிறது தெரியப்படுத்துறது. இது கிருஷ்ணரின் திவ்ய தன்மையை வலியுறுத்தி பகவான் எல்லையற்ற குணங்களை கொண்டவர் என்பதையும் சித்தரிக்கிறது. ஓகே, இப்போ வந்து நம்ம மொழிபெயர்ப்பு அண்டு பொருள் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? படிக்குமா. பிறப்பற்றவராகவும் செயலற்றவராகவும் இருப்பவரின் பிறவிகளையும் செயல்களையும் அறிஞர்கள் இவ்வாறு விவரிக்கின்றனர். வேத நூல்களிலும் கூட கண்டறிய முடியாதவரான அவரே இதய தெய்வம் ஆவார். பொருளுரை: பகவானின் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவரும் பூரண ஆன்மீக தன்மை கொண்டவர்களாவர். ஆகவே அவர்கள் இருவருமே நித்தியமானவர்களும் பிறப்போ இறப்போ அற்றவர்களாவர். பகவானின் பிறவிகளும் மறைவுகளும் ஜீவராசிகளுடையவை போன்றவை அல்ல. பிறவியை ஏற்ற பின் மீண்டும் மரணத்தை ஏற்கும் ஜீவராசிகள் கூட ஜட இயற்கையின் சட்டங்களால் பிணைக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் தோற்றமும் மறைவும் கூட இயற்கையை சேர்ந்த செயல்கள் அல்ல. அவை இதுல வந்து பகவான் ஜீவராசிகள் ரெண்டு பேரும் ஆன்மீக தளத்தை கொண்டவர்கள். இதுல என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் ஆன்மீக தளம் இருக்கு, பகவானுக்கும் இருக்கு, ஜீவராசிகளுக்கும் இருக்கு. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? பகவான் பிறப்பு இறப்பு அற்றவர். வெரி குட். பகவான் பிறவிகள் மறைவுகள் ரெண்டுக்கும் இல்லாதவர். ஜீவராசிகள் பிறப்பு இறப்பு ரெண்டும் இருக்கும். ஓகே, அந்த சக்தி பகவானே இதுல இருந்து வேறுபடுத்துகிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கண்டினியூ பண்ணுவோம். அவை பகவானுடைய பிரபுஜி. ஒரு உடல்ல மட்டும் நம்ம இருக்கிறது நமக்கு தெரியும். பகவானுக்கு எல்லா இடத்துல இருக்குது, அவருக்கு தெரியும். எல்லா இடத்துல இருக்கு. நமக்கு வந்து இந்த பிறவி இது மாத்திரம்தான் நமக்கு தெரியும். பிறவி எடுத்தா கூட நமக்கு தெரியும் நம்ம போன பிறவில நம்ம என்ன பண்ணினோம். அப்போ இப்ப அர்ஜுனனை ஏன் செலக்ட் பண்ணார் பகவத்கீதை சொல்றதுங்கிற சமயத்துல அவர்கிட்ட தான் போய் சொல்லணும்னு. ஏன் வேற யாரையாவது செலக்ட் பண்ணக்கூடாது? ஏன்னா அவர் அந்த காலத்துல இருந்தே அவர் ஒவ்வொரு பிறவியும் எடுத்து இறந்ததுக்கு அப்புறமா உள்ள கூட அவர் மறுபடியும் அடுத்த பிறவி வரும்போது என்னவா இருந்தார், அவர் எப்படி இருந்தார் முதல் பிறவியில அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவர் கண்காணிச்சு அவருக்கு நல்லா தெரியும் அதை பத்தி. அதனால்தான் அர்ஜுனனை செலக்ட் பண்ணாருங்கிறது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதேதான். எஸ் மாதாஜி. அவை பகவானுடைய அந்தரங்க சக்தியின் செயல்களாகும். தன்னுணர்வு பெறும் நோக்கத்திற்காக அவை பெரும் முனிவர்களால் விரிக்கப்பட்டு உள்ளன. பௌதிக உலகில் காணப்படும் பகவானின் பிறப்பு மற்றும் செயல்கள் ஆகியவை அனைத்தும் தெய்வீகமானவை என்று பகவத்கீதையில் பகவானால் குறிப்பிடப்பட்டு உள்ளது. அத்தகைய செயல்களை பற்றி தியானிப்பதிலேயே பிரம்மத்தை அறிந்து ஜட பந்தத்திலிருந்து ஒருவரால் முக்தி அடைய முடியும். பிறப்பற்றவர் பிறவி எடுப்பது போல் காணப்படுகிறார் என்று கதைகளில் கூறப்பட்டுள்ளது. பகவான் செய்ய வேண்டியது அது இல்லை. ஆனால் அவர் சர்வசக்தி படைத்தவராக இருப்பதால் தானாக நிகழ்வதைப் போல் அனைத்தையும் இயற்கையாகவே அவரால் நிகழ்த்தப்படுகின்றன. உண்மையில் பரமபுருஷரின் தோற்றம், மறைவு மற்றும் அவரது பல்வேறு செயல்கள் ஆகிய அனைத்தும் வேத இலக்கியங்களாலும் அறிய முடியாதவை ஆகும். இருப்பினும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் மீது கருணையை பொழிவதற்காக அவர் பகவானால் வெளிப்படுத்தப்படுகின்றன.
பகவானுடைய செயல்கள் பற்றிய வர்ணனைகளை நாம் எப்பொழுதும் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவை பிரம்மனை தியானிக்கும் முறையை மிகவும் எளிமையான மற்றும் செவியான வடிவில் அளிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, பகவான் அவர் பண்றதெல்லாம் அவர் எதுக்காக இத்தனை அவதாரங்கள் எடுக்கிறார்? ஒரே ஒரு இருந்தா பகவான் சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தா போறாதா? எதுக்காக விதவிதமா அவதாரம் எடுக்கிறார்? யார் சொல்றீங்க பார்க்கலாம். கரெக்ட் பாயிண்ட், நான் எதிர்பார்க்கிற பாயிண்ட். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு மேல கருணை பொழியிருக்காங்க. கருணை பொழியறதுக்காக என்ன எப்போ நமக்கு வேணுமோ அந்த சமயத்துல விதவிதமா அவதாரம் எடுத்துன்னு அப்பதான் நமக்கு இது வேற அவதாரத்துல இருக்குது, இது என்ன இருக்கு அதுல போய் நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துப்போம் அப்படின்ட்டு நம்ம கவனிப்போம். இப்போ ஒண்ணுமில்லை, இப்போ கோவிட் வந்தது. கோவிட் வர சமயத்துக்கு கோவிட் பெரிய பிரளயம் வர சமயத்துக்கு அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்றோம். கோவிட் வந்திருக்க சமயத்துல எதுக்காக அவர் அந்த சமயத்துல அவர் ஒண்ணும் பண்ணாம ஏன் இருந்தாருன்னு நம்ம எல்லாரும் கேட்போம். ஏன் இருந்தார்னா அதுல வேண்டாத ஆத்மாக்கள், அழிய வேண்டிய ஆத்மாக்கள் சில பேர் இருந்திருப்பா. அதுக்கோசரம் அவர் கெடுதல் பண்ணிடு அவளுக்கெல்லாம் அதை புரிஞ்சுக்கிறதுக்காகவும். ரெண்டாவது பாயிண்ட், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணார், எல்லாருக்கும் கோவிடுக்கு அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு ஒரு மாத்திரை டேப்லெட்டை தயார் பண்ணி எல்லாரும் கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டுங்கோ அதை போட்டுங்கோன்னு ஏற்பாடு பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிருந்தது யாரு? நம்மளா பண்ணிட்டோம், நம்ம கண்டுபிடிச்சோம், எல்லாம் பண்ணினோம். அதுக்கு மேல ஒரு சக்தி இருந்தது. அந்த சக்தி தான் அதெல்லாம் பண்ணி கொடுத்து அதை ஒரு மாதிரியா கண்ட்ரோல் பண்ண வச்சுது இல்லையா? இதை எல்லாரும் ஒத்துக்கிறோமா இல்லையா? அந்த பாயிண்ட, இது ஒரு சரியான பாயிண்ட் தானே. இந்த மாதிரி எப்பெல்லாம் அவர் பகவான் எப்போ அவதாரம் ஆடுவாருங்கிறது நமக்கு தெரியும். எப்போ அவதாரம் ஆவாரு, எப்போ மக்கள் ஜனங்கள் அவருக்கு கீழே ஜீவராசிகள் எப்பப்பெல்லாம் கஷ்டத்தில் இருக்காளோ அப்போ அந்த சமயத்துல அவர் ஒரு அவதாரம் எடுத்துன்னு இது இந்த இடத்துல அவதாரம் எடுக்காத இன்டைரக்டா நமக்கு மாத்திரை மூலியமா நம்மள குணப்படுத்தலாம். மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு இல்லையா? அது மாதிரி அவரு பகவானுக்கும் ஜீவராசிக்கும் ரெண்டு பேருக்கும் ஆன்மீகத்தன்மை உண்டு. ஆனா ரெண்டுத்துக்கும் வித்தியாசமும் இருக்கு. அவர் பார்க்கறதுக்கு மனுஷ ரூபத்துல வந்திருந்தாலும், மனுஷனாக நம்மளோட நடமாட்டிட்டு இருந்தாலும் அவர் இருக்காரு. அவரு கேலி பண்ணிட்டு எத்தனையோ பேர் இருந்திருக்கா. அந்த மாதிரி கேலி பண்றவாளுக்கெல்லாம் அவர் கடவுள்ங்கிறது நம்ம தீர்மானம் பண்றதுக்கு நம்ம பகவத்கீதையில நிறைய அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்? அவர் கோவர்தன மலையை தூக்கினார், என்னென்ன பண்ணார், ஒரு 5-6 பாயிண்ட் இருக்கு இல்லையா நமக்கு. அந்த மாதிரி மலையை துண்டிவர்களால யாராலையாவது ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் தூக்க முடியுமா? அதை எடுக்கவே முடியுமா? துண்டுவர்களே விடுங்க, மொத்தமாவே ஒரு 10 பேரா சேர்ந்து தூக்க முடியுமா? அதையும் பண்ணணும். அந்த மாதிரி பிடிக்க. ஸோ பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் பூரண ஆன்மீகத்தன்மை இருந்தாலும், ரெண்டு பேருமே நித்தியமானவர்களாக இருந்தாலும், ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் ஒரே ஒரு வித்தியாசம்னா பிறப்போ அற்றவர்கள், பிறப்போ இறப்போ இல்லாதவர் பகவான்கிறது தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன். 46 ஹரே கிருஷ்ணா. வாச்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா மாதாஜி வச்சாங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மிக்க நன்றி மாதாஜி. ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன். இன்னும் ஏதாவது இதுக்கு அவங்க ராதிகா மாதாஜி காணும். அவங்க வரத்துக்குள்ளே நீங்க ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? ஏதாவது கொஞ்சம் இந்த சாப்டர், இந்த ஸ்லோகத்துக்கு சிம்பிள் தான் இந்த ஸ்லோகம். ஜன்மாணி கர்மாணி, அந்த அந்த லைன் என்ன புரிஞ்சுட்டீங்கன்னா சிம்பிள் தான் ஸ்லோகம். இன்னொன்று ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. பிரபுஜி ராசிகளும் இருவருமே நித்தியமானவர்களும் பிறப்பும் இறப்பும் அற்றவர்களும் சொல்றாங்க மாதாஜி. இப்ப ஜீவராசிகள் இறந்து தானே போறாங்க. ஆமா, பகவான் மற்றும் ஜீவன் இருவரும் பூரண ஆன்மீக தன்மை கொண்டவர்கள். அதனால ரெண்டு பேரும் நித்தியமானவர்களும் பிறப்போ இறப்போ அற்றவர்களும் ஆவார். இல்ல அவர் நமக்கு இப்ப ஜீவராசிகளுக்கு பிறப்பு இறப்பு உண்டு. பகவான் பிறவிகளும் மறைவுகளும் ஜீவர்கள் அவருக்கு பிறக்கிறது இறக்கிறது எல்லாம் இருக்கு இல்லையா? நம்மளோடது பிறப்பு இறப்பெல்லாம் இருக்கு. அவரோடது நம்மள மாதிரி நம்ம பிறக்கிறோம், அப்புறம் பாடியை விட்டுட்டு ஆத்மா போயிடுறது, நமக்கு அந்த பாடியை அப்புறம் நம்ம புதைக்கிறோம், இது எரிக்கிறோம், பண்றோம். ஆனா அந்த மாதிரி அவருக்கு கிடையாது. புரியுதா?
என்ன சொல்றேன் புரியல எனக்கு. ஆத்மா நிரந்தரமானது, பரமாத்மாவும் ஆத்மாவும் நிரந்தரமானது சிருஷ்டில. பிரபு அது புரியுது பிரபு. அந்த 2வது லைன்ல வந்து அவர்கள் இருவருமே நித்தியமானவர்களும் பிறப்பும் இறப்பும் அற்றவர்களும் சொல்றாங்கல்ல மாதாஜி, அதான் பிறப்பு அற்றவர்கள் தான் கரெக்ட் தான். அவருக்கு தான் பிறப்பு இறப்பு அற்றவர்கள். நம்ம பிறப்பு இறப்பு அற்றவர்கள் இருந்தாலும் அவரை மாதிரி கிடையாது நம்மளுக்கு. அவருக்கு பிறப்பு இறப்பு நம்மளதுல ஓப்பனா தெரியும், அவருக்கு தெரியாது. ஆனா 2 பேருக்கும் பிறப்பு இறப்பு அற்றவர்கள் தான். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகிரங்க சக்திக்கு எக்ஸாம்பிளா நம்ம இந்த ஜட உலகம், அந்த பிரகிருதி அதெல்லாம் சொல்லலாங்க மாதாஜி? ஆமா ஆமா. ஓகேங்க மாதாஜி. பகவானோட இதுதான் எல்லாமே இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது அவரோட பாயிண்ட். அவர் யார்? வைத்தியநாதன் பிரபுஜி. அவங்களோட பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். பிறப்போ இறப்போ அற்றவர்களும் ஆவார். 2 பேருக்கும் பிறப்பு இறப்பு கிடையாதுன்னு சொல்றோம். ஆனா நம்மளோட பிறப்பு இறப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரோட பிறப்பு இறப்புங்கிறது அந்த மாதிரி கிடையவே கிடையாது அவருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ராதிகா மாதாஜி கர்மனிக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Nice session, Mataji. Thank you, Mataji. 35 verse. Okay, very good. 35. நீங்க எப்படி ராதிகான்னு போட்டு வந்துருக்கீங்களா? ஆமா Mataji. ஓகேமா. லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க ஸ்டாப் பண்ணுங்க. அப்படியே நான் பாக்குறேன் இன்னொரு டிவைஸ்ல நான் லாகின் பண்ண முடியும். ஓஹோ. மிஸ்டேக்ல யாருக்கோ போட்டாச்சு. நான் ஹோஸ்ட் பண்ணேன். உங்களுக்கு தான். என்ன ஹோஸ்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். தட் இஸ் ஃபைன். I'll stop now.